ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் லைஃப் சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு ஒரு 105 சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் இந்த வீடியோ மூலயமா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் அடுத்த நம்ம டார்கெட் 1000 சப்ஸ்கிரைபர் தான். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற இயற்கை மருந்துகள் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலையே இருக்கும் இயற்கை மருந்துகள், அதை நம்ம கொடுத்தாலே நோய்களெல்லாம் வராமல் பாதுகாத்துக்கலாம். அது என்னென்ன மருந்து எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மருந்துங்க நம்ம சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு கொடுக்கலாம், நேரடியும் சாப்பிட கொடுக்கலாம். அப்போ மருந்துகளோட லிஸ்ட்டுக்கு போயிடலாம். 1வது இடத்துல துளசி. இந்த துளசி காய்ச்சல், இருமல், நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் சக்தி வாய்ந்த இது துளசி இலை. இந்த இலை எல்லா வீட்லேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் கொடுக்கலாம், டெய்லியும் கொடுக்கலாம். மழைக்காலமும் வெயில் காலம் எல்லா டைமும் கொடுக்கக்கூடிய இலை தான் இது. இதை நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கனாலே பெரும்பாலும் எந்த நோயுமே பறவைகளுக்கு வராது. ஏன்னா இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நேச்சுரல் மருந்துங்கிறது இதுதான். காய்ச்சல், சளி, இருமல் எதுவுமே வராமல் தடுக்கும். அதே போல் பறவைக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியான இது ஸ்ட்ரைட்டாக கொடுத்து சாப்பிடாதவங்களுக்கு தண்ணியில் கொதிக்க வச்சும் நீங்கள் கொடுத்துடலாம். இது 2வது. அதே குணங்கள் கொண்டது தான் கற்பூரவள்ளி. இதுவும் நம்ம வீட்டிலே இருக்கும். இது காய்ச்சல், இருமல், சளி இதெல்லாம் வராமல் தடுக்கிறது. இது பறவைகளுக்கு ரொம்பவும் பிடிச்சமானது. இதை கொடுத்தோம்னாலே அது நம்ம கூட சீக்கிரமாக இணங்கிடும். இந்த இலையை வச்சு தான் நம்மலாம் சீக்கிரமாக பறவைகளை இணங்க வைக்கிறது, நம்ம கூட பழக வைக்கிறது. இது ரொம்ப பிடிச்சது. இது நீங்கள் வச்சுட்டிங்கனாலே கூண்டில் அதுவாக எடுத்து எல்லாமே சாப்பிட்ரும். மழைக்காலம் இதை கொடுக்கறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. வாரத்துக்கு ஒரு 2 தடவை அந்த மாதிரி கொடுக்கலாம். துளசியில் மழைக்காலம், வெயில் காலம் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் எந்த இலைகள் கொடுக்கறதா இருந்தாலும் லூஸ் மோஷன் இருக்கிற பறவைகளுக்கு எக்காரணத்தை கொண்டு இலைகள் கொடுக்க வேண்டாம். இலைகளெல்லாம் நிறுத்திடுங்க. ஆனால் இந்த இலைகளெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் மெடிசனுக்கு வேலையே இல்லை. எல்லா பறவைகளும் குணமாகும். இது 3வது கற்றார் வாழை. கற்றார் வாழை ஆளுவார சொல்லுவாங்க. இதுவும் நம்ம காயம்பட்டதுக்கெல்லாம் தேய்ச்சிடலாம். மெயினாக ஃபெதர் லாஸ் இருக்கிற இடத்துலலாம் இது தேய்ச்சி வச்சிங்கன்னா அது ஃபெதர் வளர்கிறதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாகும். அதே மாதிரி இந்த கண் நோயெல்லாம் வரும் தெரியுங்களா, தண்ணி வந்துகிட்டே இருக்கிறது அந்த மாதிரி. இதோட ஜெல்லை எடுத்து அந்த சைடில் கண்ணோட இதுக்கெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா கூலிங் ஆயிரும். அதெல்லாமே குணமாயிரும். கண் நோய், அந்த நீர் வடிதல் அந்த மாதிரி. இப்போ முதல்ல அதெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். அந்த நீர் வடிதல் அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஜெல்லை சுற்றி போட்டிங்கன்னா கிளியர் ஆயிரும். அடுத்து வேப்பிலை. இது சூப்பர் மருந்து தான். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்திங்கிறத விட ஆன்டிபயோட்டிக்கு, பாக்டீரியா, கிருமி நாசினி. இதை நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு காய வச்சு ஆற வச்சதுக்கப்புறம் அதோட மேலே நீங்கள் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா பேன் தொல்லை, அதே போல் கூடு கிளியர் பண்ணி கூடை சுற்றி இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா எறும்பு, ஈக்கள்லாம் வர்றதும் கூட இதை தடுக்கும். இது ஒரு நல்ல மருந்து. இதை நீங்கள் பிச்சு அப்படியே தண்டோடையும் போட்டு கொடுக்கலாம். டீவாமிட்டிங்கு, வயிற்றில் இருக்கிற கிருமி இதெல்லாம் சாகிறதுக்கும் இது மிகவும் பயன்படும். அடுத்து அதே மாதிரி தான் மஞ்சள். நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூளெல்லாம் கலக்கி வச்சிடாதீங்க. இது நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா இந்த மாதிரி கட்டி மஞ்சள் கிடைக்கும். இது காயங்களுக்கும் நம்ம உரசி தேய்ச்சா போதும். அதே போல் சுடு தண்ணியில் கலந்து வச்சாலும் இது ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக்கு. சின்ன சின்ன காயங்களுக்கெல்லாம் இதுவே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் இந்த மாதிரி தேய்ச்சி வச்சிட்டிங்கன்னா குணமடைஞ்சிரும். அடுத்து இஞ்சியும் பூண்டும். இதை நான் ஒரு வயிற்றுப்போக்குண்டான ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதே பாருங்கள். இதை நல்லா கிளியர் பண்ணி சதைச்சி சுடுதண்ணியில் காய வச்சு அதுக்கு குடிக்க கொடுத்தீங்கன்னா 1 லிட்டருக்கு 1 ஸ்பூனு. அப்போது ஒரு பேரெல்லாம் இருந்துச்சுன்னா 1/4 லிட்டருக்கு 1 சொட்டு அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எல்லாமே குணமாகும். அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க.